Hi friends, welcome to MR Builders. நான் உங்கள் இன்ஜினியர் மைக்கேல். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளில் பெரும்பாலான பேர் புலம்புற நிறையா விஷயம் என்ன அப்படின்னா, நான் இந்த வீடை இப்படி பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும், இந்தந்த விஷயங்கள்லாம் நான் குறைச்சிருந்துருக்கலாம், இந்தந்த விஷயங்கள்லாம் நான் மாற்றிருந்துருக்கலாம். அது எல்லாமே எப்போ இது பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பாதி வீடு போயிருக்கப்பையும் இல்லை வீடு ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி முடித்ததுக்கு அப்புறமேட்டு தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் யோசிப்பீங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கடைசி நேரத்தில் இப்படி நம்ம புலம்பாமல் இருக்கிறதுக்கு இப்போ நான் சொல்ல போகிற ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா, வீடு ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து முடிக்கிற வரைக்கும் நல்ல முறையில் நீங்கள் வீடை முடிக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இப்போ ஒரு இடம் வாங்கி நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்னா, நம்ம வாங்க போகிற லேண்டை அந்த லேண்டு நல்ல முறையில் இருக்கா, அதாவது அந்த இடத்துல எந்த வில்லங்கமும் இருக்கா, பத்திரங்கள் கரெக்டாக இருக்கா, நமக்கு முன்னாடி வாங்கியிருக்கவங்க கரெக்டான முறையில் அதாவது கிரயம் பண்ணியிருக்காங்களா, அது நம்ம கரெக்டான முறையில் கிரயம் பண்ணி கொடுக்குறாங்களா, இது எல்லாத்தையுமே நம்ம ஃபாலோ பண்ணணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம இடம் வாங்கிட்டோம், இப்போ நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம எவ்வளோக்குள்ளே அந்த வீடை கட்டி முடிக்கணும் அப்படின்றத முன்னாடியே நீங்கள் பட்ஜெட் போட்டு வச்சிடணும். நம்ம இவ்வளோ கையில் ஒரு 10 லட்ச ரூபா இருக்குது, இந்த 10 லட்ச ரூபாய்க்குள்ளே எனக்கு வீடு கட்டணும் அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் யோசிப்பீங்க. ஆனால் என்ன அப்படின்னா, கரண்ட்டாக என்ன மார்க்கெட்டில் சுச்சுவேஷன் போய்கிட்டு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பட்ஜெட்டை ஃபஸ்ட்டு நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். அந்த ரெடி பண்ண பட்ஜெட்டை உங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு, டோட்டல் கான்ட்ராக்ட் கொடுக்க போகிறீங்களா இல்லை லேபர் கான்ட்ராக்ட் கொடுக்க போகிறீங்களா அப்படின்றதையும் டிஸ்கஸ் பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் டோட்டல் கான்ட்ராக்ட் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா, அந்த வர்ற இன்ஜினியரும் அதே பட்ஜெட்டில் சொல்கிறாரா, இல்லை அவர் இந்த பட்ஜெட்டுக்குள்ளே பண்ணணும் அப்படின்னா இந்தந்த மாதிரி ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் கொண்டு வரணும் அப்படின்றத சொல்கிறாரா அப்படின்றத ஒரு டிஸ்கஷன் நீங்கள் பண்ணி நீங்கள் முடிவு பண்ணிங்கன்னா தான் வீடு தொடங்குறதுலேருந்து முடிக்கிற வரைக்கும் எந்த வித டிஸ்டர்பன்ஸுமே இல்லாமல் வீடு போய்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் டோட்டல் கான்ட்ராக்ட் கொடுக்க மூலியமாக நீங்கள் வீட்டுக்காக யோசிக்கிறத அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணிடணும். எங்களை மாதிரி இன்ஜினியர்ஸ் அதை கேரி பண்ணிக்கிட்டு வீடை எப்படி ரன் பண்ணி கொண்டு போய் நல்ல முறையில் முடிக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் பண்ணிடுவோம். இப்போ அடுத்து நீங்கள் லேபர் கான்ட்ராக்ட் போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் லேபர் கான்ட்ராக்ட்டுக்கு எவ்வளோ ப்ரைஸ் பேசுகிறீங்க அப்படின்றத நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் லேபர் கான்ட்ராக்ட் நல்ல முறையில் பேசி ஒரு அமௌண்ட் வச்சுட்டீங்க அப்படின்னா, மிச்சம் இருக்கிற அமௌண்ட்டுக்கு மெட்டீரியல்ஸ் வாங்க வேண்டியிருக்கும். அந்த மெட்டீரியல்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு வாங்காமல் நீங்களே இறங்கி ரிசர்ச் பண்ணணும். எந்த பொருள் நம்ம வீட்டுக்கு போட்டோம் அப்படின்னா நம்மளோட பட்ஜெட்லேயும் இருக்கும், அதர்வைஸ் குவாலிட்டியும் நல்லாயிருக்கும் அப்படின்றத நீங்கள் நல்ல முறையில் பார்த்துக்கணும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா வீடு எந்த விதமான பிரச்சனைகளுமே இல்லாமல் போய்கிட்டே இருக்கும். இதில் எந்தெந்த விஷயங்கள்லாம் நீங்கள் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் டோட்டல் கான்ட்ராக்டாக இருக்கட்டும், லேபர் கான்ட்ராக்டாக இருக்கட்டும், அந்த லேபர்ஸ்க்கோ இன்ஜினியருக்கோ நீங்கள் கொடுக்க போகிற பேமெண்ட், இப்போ அந்த பேமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா அக்ரிமெண்ட்லேயே நீங்கள் இந்தந்த லெவலில் இந்தந்த பேமெண்ட் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்றது எல்லாமே இருக்கும். அந்தந்த லெவலுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது பேஸ்மெண்ட் வரைக்கும் 1%, அதுக்கப்புறமேட்டு லிண்டலில் 1%, ரூஃபில் 1%, மொத்த வீடு முடிக்கிறப்போ 1%, இந்த மாதிரி நீங்கள் பர்சன்டேஜ் வைஸ் நீங்கள் வீட்டுக்கு செலவு பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா வீடு எந்த பிரச்சனையுமே இல்லாமல் முடியும். நிறையா பேர் இருக்கிற பிரச்சனையே என்ன அப்படின்னா, நம்மக்கிட்ட அமௌண்ட் இருக்கா, நம்ம அமௌண்ட் எவ்வளோ வச்சுருக்கோம், எப்படி நம்ம அமௌண்ட் ரெடி பண்ண போகிறோம், எந்த விதமான யோசனையுமே இல்லாமல் வீடு கட்டுறதுக்கு இறங்குறது தான் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்க பெரிய பிரச்சனை. நம்ம ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் எவ்வளோ செலவாக போதோ அதுக்கான அமௌண்ட்டை எப்படி நம்ம ரெடி பண்ண போகிறோமோ அது எல்லாத்தையுமே நீங்கள் முன்கூட்டியே ரெடி பண்ணி வச்சுக்கணும். ரெடி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கும் இன்ஜினியருக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பும் பாதிக்காது. அதர்வைஸ் நம்ம இப்போ லேபர் கான்ட்ராக்ட்னா நம்ம மெட்டீரியல் வாங்க போகிறோம், அந்த இடத்துலையும் நமக்கு எந்த பிரச்சனையுமே வராமல் வீடு நல்ல முறையில் முடியும். சொன்ன விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வீடு எப்படி ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா நல்ல முறையில் முடிக்கலாம். இதை தான் நான் சொல்லியிருக்கேன். நான் சொன்ன ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுறது மூலியமாக பார்த்தீங்கன்னா வீடும் உங்களுக்கு நல்ல முறையில் கிடைக்கும். நல்ல முறையில் நீங்கள் எதிர்பார்த்த பட்ஜெட்டில் நீங்கள் எதிர்பார்த்த ஸ்பெசிஃபிகேஷன்ஸோடு உங்கள் வீடு உங்களுக்கு அமையும். நான் சொன்ன விஷயத்தெல்லாம் ஷார்ட் அவுட்டாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு லேண்டிலேருந்து பார்க்கணும், லேண்டு நல்ல முறையில் வாங்கணும். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல இன்ஜினியரை சூஸ் பண்ணணும், உங்கள் பட்ஜெட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும், நல்ல மெட்டீரியல் நீங்கள் வாங்கணும். இது எல்லாமே நீங்கள் கரெக்டாக பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் பட்ஜெட்டை நீங்கள் ஃபஸ்ட்டே ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த பட்ஜெட் ஃபிக்ஸ் பண்ணுறது மூலியமாக தான் மற்ற எல்லா ப்ராசஸுமே நல்ல முறையில் நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.